இட்லி தோசைக்கு எப்போதுமே சட்னி சாம்பார் தவிர்த்து இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் சோம்பு, 7-8 முந்திரி, 1 குட்டி சைஸ் இஞ்சி, இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு 1 கப் அளவு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதுல 2 பட்டை, 2 கிராம்பு, 1 கல்பாசி வாசனைக்காக சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிட்டு இதுல 2 மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியா சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, 3 டீஸ்பூன் துருவின தேங்காய், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடைசியா இதுல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏத்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையும் சிம்லயே வச்சு 1-5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போற அளவுக்கு இது எவ்வளவு நல்லா வதங்குதோ அதுதான் இதுக்கு டேஸ்ட். சோ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட் அரைச்சு கொண்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் இப்ப தாளிச்சிடலாம் இதை. அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 பட்டை, 2 கிராம்பு, 1 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்து இது கூடவே பிரியாணி இலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஆல்ரெடி இது நல்லா வதக்குனாலும் ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. சிம்மில் வச்சு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஜாரை அலசி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்டேஜில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நல்லா ஹையில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்து உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இட்லி தோசைக்கு இதே ரெசிபி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இன்னும் எக்ஸ்ட்ரா 2 இட்லி வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.